ஹே ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு ஃபன் வித் பாலா சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மள்கிட்ட உள்ள சாண்ட், அதாவது இந்த கட்டு விலைக்கு, பூச்சி விலைக்கு, ஜல்லி, மணல் அதெல்லாம் வச்சுருக்கோம். இப்போ நான் அதெல்லாம் என்னென்ன மண் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல போகிறேன். பார்த்துக்கோங்க. இதுதான் எம் சாண்டு. இது வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கும். இது பார்த்துக்கோங்க. இது வந்து எம் சாண்டு. இது வந்து கட்டு விலைக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த தளம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு, இது என்னடா மணல் மாதிரியே இருக்குதுன்னு ஏமாந்துடாதீங்க. இது வந்து ஒயிட் எம் சாண்டு. இந்த ஒயிட் எம் சாண்டு வந்து அதிலே கொஞ்சம் இதை வந்து பூச்சி விலைக்கும் யூஸ் பண்ணலாம், சளிச்சுப்புட்டு என்னன்னா. இது வந்து பீ சாண்டு வகையை சேர்ந்தது. பீ சாண்டுனா என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா காமிக்கிறேன். பீ சாண்டு கேட்டிங்கன்னா இதுதான் பீ சாண்டு. இது நல்லா நைஸாக இருக்கும். இதுதான் பூச்சி விலைக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து முக்கால் ஜல்லி. இதெல்லாம் வந்து காங்கிரீட் போட யூஸ் பண்ணுவாங்க, அந்த ஜல்லி. அப்புறம் அந்த பிரிக்ஸை பார்த்துக்கோங்க. பிரிக்ஸு வந்து நம்மள்கிட்ட 10 ரூபீஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து செங்கல் விலை கூடினதுனால 10.5, 10.50, 10.60 அந்த ரேட்டுக்கு இருக்குது. 13.50 வரைக்கும் கல்லுகள் இருக்குது நம்மள்கிட்ட. நீங்கள் அது தரம் வாய்ந்ததாக பார்த்து வாங்கிக்கோ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து க்ரெஷர் மண். இது வந்து தளம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் ரேட்டு கம்மி. இது வந்து பவுடரு, டஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த கிடக்கிறது இடித்த மண், இடித்து அள்ளுற மண். அப்புறம் இது வந்து முண்டுக்கல். இது வந்து பேபி ஜல்லிஸ். இது வந்து காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, கட்டுக்கு இது ஏதாச்சும் பண்ணுவாங்க. அப்புறம் இது வந்து 1.5 இன்ச்சு ஜல்லி. அப்புறம் இந்த பிரிக்ஸை பார்த்துக்கோங்க, நிறையா வகையில் வருது. அப்புறம் இதான் மணல் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் திருச்சி சாண்டு. நல்லா இருக்கும் மண், பூசுறதுக்கு அப்படித்தான் இருக்கும். நைஸாக இருக்குது, நல்லா நைஸாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ரெடி ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தானே அடுத்து வந்து இனிமேல் வண்டி அப்டேட்ஸ் தான் வரும். இனிமேல் வண்டி அப்டேட்ஸ், அதாவது நாங்கள் என்னென்ன வண்டி வச்சுருக்கோம், அதில் வந்து எங்கெங்கே எது வரைக்கும் வரும், வாடகை என்னென்னு டீட்டெயில்டு கீழே போட்டுருவேன். அந்த அப்டேட்ஸ் வரும். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ரெடி ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு போயிருங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், நான் கமெண்ட்டில் போட்டு விட்றேன். டாட்டா, பை பை, see you.